Let's turn to Exodus in chapter 25. Here we see God expressing His desire to the children of Israel. Devan tammudaiya pilligalaga Israel janangalai kurithu tammudaiya vaanjiyai viruppathai theriyappaduthugirar. We know that everything in the Old Testament was a picture of what was going to be fulfilled in full in the New Testament. Pudhiya erpaattu kaalathile mulumiyai niraivera pogura kaaryangalai nilalaattamai palaiya erpaattile naam paarkkrom. So it's good to study the Old Testament because we see shadows there of what is fulfilled in the New Testament. Pudhiya erpaattu kaalathile niraiverina kaaryangalukku nilalaattamaga pala kaaryangalai naam palaiya erpaattile vaasikka mudigirathu. Avai naam vaasikka vendum. Some of those things we are very familiar with. அதிலே ஒரு சில காரியங்களிலே நாம் பழகி போயிருக்கிறோம். Like the lamb that was slain is a picture of Christ dying on the cross. அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி என்பது கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே பலியானாரே அதற்கு ஒப்பாய் இருக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். And the going into the Red Sea is a picture of water baptism. செங்கடலை அவர்கள் கடந்து செல்கிற அனுபவம் ஞானஸ்நானத்துக்கு ஒப்பாய் இருக்கிறது என்று பார்க்கிறோம். And the pillar of cloud coming down is a picture of baptism in the Holy Spirit. அக்னி ஸ்தம்பம் அங்கே வந்து இறங்குகிறது பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. Some of those things we are very familiar with. இப்படிப்பட்ட சில காரியங்களிலே நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். But what about this tabernacle which God told them to build? அங்கே கட்டுமுடியாக தேவன் சொன்ன அந்த ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து நாம் அறிந்திருக்கிறோமா? There was a very detailed description God gave to Moses how to build it. இந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கு அவர் மிகவும் விளக்கமாக அறிவுரைகளை கூறுகிறார் ஆண்டவர். But the most important was the purpose behind it. ஆனால் முக்கியமான காரியம் என்னவென்றால் அதனுடைய அதற்கு பின்னாக உள்ள நோக்கம். It's not enough just to build the tabernacle according to the pattern God gave. தேவன் கொடுத்த முறைமையின்படி ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவது முக்கியமல்ல, அதற்கு பின்னாக என்ன நோக்கம் இருக்கிறது. God said this is my holy dwelling place. இதுதான் என்னுடைய நான் வாசம் பண்ணும் பரிசுத்த வாசஸ்தலம் என்று ஆண்டவர் சொன்னார். That is why that pillar of fire rested on it saying that God is dwelling here. தேவன் இங்கே வாசம் பண்ணுகிறார் என்பதை குறிக்கும் வண்ணமாக அங்கே அக்னி ஸ்தம்பமானது வாசம் பண்ணினது. And the most important thing in that tabernacle was the pillar of fire. அந்த ஆசரிப்பு கூடாரத்திலே இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால் இந்த அக்னி ஸ்தம்பம். When Israel backslid, the pillar of fire went away. எப்பொழுதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் பின்வாங்கி போனார்களோ அப்பொழுது அந்த அக்னி ஸ்தம்பமானது அவர்களை விட்டு விலகி சென்றது. That is when the afterwards when the temple was built. அதற்கு பிறகு தேவாலயம் கட்டப்பட்டது. The temple was built also according to God's pattern. அந்த தேவாலயமும் கூட தேவன் காட்டின முறைமையின்படியே கட்டப்பட்டது. And when it was dedicated, a fire came from heaven. அது பிரதிஷ்டை பண்ணப்பட்ட நேரத்திலே வானத்திலிருந்து அக்னி வந்தது. And the glory of the Lord rested on that temple. தேவனுடைய மகிமையானது அந்த ஆலயத்திலே வந்து தங்கி இருந்தது. But when the children of Israel backslid. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் பின்வாங்கி போகும்பொழுது slowly that glory departed. கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருந்த மகிமையானது விலகி விட்டது. That is finally God sent all the children of Israel to Babylon. கடைசியாக நாம் பார்க்கிறது என்னவென்றால் முழு இஸ்ரவேல் ஜனத்தையும் தேவன் பாபிலோனுக்கு அனுப்பி விட்டார். So in the Old Testament God sending Israel to Babylon was a punishment. பழைய ஏற்பாட்டு காலத்திலே பாபிலோனுக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அனுப்பினது அவர்களுக்கு கிடைத்த ஒரு தண்டனை. You read about that in the last chapters of 2 Chronicles. இரண்டு நாளாகமத்தினுடைய கடைசி அதிகாரங்களிலே நீங்கள் அதை வாசிக்கலாம். And in the next book after that, Ezra, you see the people coming out of Babylon coming back to Jerusalem. அடுத்த எஸ்ரா புத்தகத்திலே அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மீண்டும்மாக திரும்பி வருகிறதை நாம் பார்க்கிறோம். So you need to understand why did God send his people to Babylon? ஏன் தேவன் தம்முடைய ஜனங்களை பாபிலோனுக்கு அனுப்பினார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. Because they did not keep the temple as a holy dwelling place for God. அவர்கள் தேவனுக்கென்று தேவாலயத்தை பரிசுத்த வாசஸ்தலமாக காத்துக்கொள்ளவில்லை. It was very beautiful temple. அது மிகவும் நேர்த்தியான அழகான ஒரு ஆலயம். But the glory had gone away. ஆனால் அங்கே மகிமை போய் விட்டது. So in the New Testament we read that Babylon Revelation 17 is a picture of a type of church. அவே வெளிப்படுத்தின விசேஷம் 17 ஆம் அதிகாரத்திலே பாபிலோன் என்பது அது சபைக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது என்று வாசிக்கிறோம். False church. அது பொய்யான சபைக்கு அடையாளமாக இருக்கிறது. And in Revelation Jerusalem is a picture of the true church. அந்த வெளிப்படுத்தின விசேஷத்திலே சொல்லப்பட்டது எருசலேம் என்பது மெய்யான சபை என்று வாசிக்கிறோம். So
this movement from Israel going to Babylon is a lesson for us also. ஆகவே இஸ்ரவேல் ஆனது பாபிலோனுக்கு கடந்து செல்கிறது அது நமக்கும் ஒரு பாடமாக அமைகிறது. How does a false church start? பொய்யான சபை எப்படி ஆரம்பிக்கிறது? Is there a possibility that CFC also can become Babylon after some time? சில காலங்கள் கழித்து CFC சபையும் பாபிலோனாய் மாறுவதற்கு சாத்தியம் உண்டா? If it has happened to so many other good churches, why can't it happen to us? எத்தனையோ நல்ல சபைகளுக்கு அப்படி நிகழ்ந்திருக்கும் பொழுது ஏன் அது நமக்கு நிகழாது? All those churches which have today become Babylon all started with the same good desire that we have. அந்த சபைகள் எல்லாம் இன்றைக்கு பாபிலோனாய் மாறி இருக்கக்கூடிய சபைகள் எல்லாம் ஆரம்பித்த அந்த காலகட்டத்திலே நேர்த்தியான நல்ல சபைகளாக இருந்தது. So it's good to learn why God sent the Israelites to Babylon. ஆகவே இஸ்ரவேலர்களை தேவன் ஏன் பாபிலோனுக்கு அனுப்பினார் என்பதை நாம் கற்றுக்கொள்வது நல்லது. Then we can learn how to avoid becoming Babylon ourselves. அப்படி நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது நாமாக நாம் பாபிலோனாக மாறாமல் இருப்பது எப்படி என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். See, most people learn from their own mistakes. அநேக ஜனங்கள் தங்களுடைய சொந்த தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்கிறார்கள். A foolish person does not learn even from his own mistakes. ஒரு புத்தியீனன் தன்னுடைய சொந்த தவறுகளிலிருந்தும் கூட கற்றுக்கொள்ள மாட்டான். But a wise man, ஒரு ஞானவான், he learns without making a mistake. தான் தவறு செய்யாமலே காரியங்களை கற்றுக்கொள்வான். How is that? அதேபடி he learns from the mistakes of other people. மற்ற மக்களுடைய தவறுகளிலிருந்து தான் பாடங்களை கற்றுக்கொள்வான். There are three types of people. மூன்று குழு இருக்கிறார்கள், மூன்று விதமான மக்கள் இருக்கிறார்கள். The foolish man who does not learn from his own mistakes. தன்னுடைய சொந்த தவறுகளிலிருந்தும் கூட பாடத்தை கற்றுக்கொள்ள கூடாத ஒரு புத்தியீனன். A normal person who learns from his own mistake. ஒரு சாதாரண மனிதன் தன்னுடைய தவறுகளிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்கிறான், தவறு செய்து கற்றுக்கொள்கிறான். And a wise man who learns without making a mistake because he learns from other people's mistakes. ஒரு ஞானவான் அவன் தான் தவறு செய்ய தேவையில்லை, மற்றவருடைய தவறுகளிலிருந்து இவன் தனக்கு பாடங்களை கற்றுக்கொள்கிறான். We can learn from Israel's mistakes. ஆகவே நாம் இஸ்ரவேலுடைய தவறுகளிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். We can learn from the mistakes of the five churches in Revelation chapter 2 and chapter 3. வெளிப்படுத்தின விசேஷம் 2 3 அதிகாரங்களிலே காணப்படக்கூடிய ஐந்து சபைகளிலிருந்து நாம் பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். Elders can learn from those elders in chapter 2 and 3 of Revelation. 2 3 வெளிப்படுத்தின விசேஷம் 2 3 அதிகாரங்களிலே காணப்படுகிற மூப்பர்களுடைய தவறுகளிலிருந்து இன்றைக்குள்ள மூப்பர்கள் நாம் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். So many years I have told elders read Revelation chapter 2 and 3. வெளிப்படுத்தின விசேஷம் 2 3 அதிகாரங்களை வாசியுங்கள் வாசியுங்கள் என்று பலமுறை மூப்பர்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன். You can have a name that you are alive but be dead. உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டு கொண்டிருந்தும் செத்தவனாய் இருக்கிறாய். You can think I have need of nothing but God may say you are wretched and miserable. நான் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொல்கிறாய், ஆனால் தேவன் உன்னை பார்க்கும் பொழுது நீ தரித்திரனும் நிர்வாணியுமாய் இருக்கிறாய் என்பதை தேவன் சொல்கிறார். So if we don't learn from the mistakes of others, we'll do it ourselves. நாம் மற்றவருடைய தவறுகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளாவிட்டால் நாமே அந்த தவறுகளை செய்கிறவர்களாய் மாறிவிட முடியும். I try my best to learn from the Bible, from the mistakes of all the people there. வேதத்திலே காணப்படுகிற अनेक மக்களுடைய தவறுகளிலிருந்து நான் பாடங்களை கூடுமானவரை கற்றுக்கொள்வதற்கு பிரயாசம் எடுத்திருக்கிறேன். In my younger days I learned from my own mistakes. என்னுடைய வாலிப இளம் நாட்களிலே என்னுடைய சொந்த தவறுகளிலிருந்து நான் பாடங்களை கற்றுக்கொண்டேன். As I grow older I don't want to make mistakes now. ஆனால் வயதினக்காக நான் இப்பொழுது தவறு செய்து நான் பாடத்தை கற்றுக்கொள்ள விரும்பவில்லை. I want to learn from other people's mistakes. ஆகவே மற்றவருடைய தவறுகளிலிருந்து நான் பாடங்களை கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். From Israel. இஸ்ரவேலிலிருந்து. From the Christians in Corinth or Galatia or all these places. கொரிந்து கலாத்தியா பட்டணங்களிலே உள்ள கிறிஸ்தவர்கள் செய்த தவறுகளிலிருந்து நான் பாடங்களை கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். All the elder in Laodicea or Sardis, I want to learn from them. அல்லது லவோதிகியா சர்தே சபையினுடைய மூப்பர்களிடத்திலிருந்து அவருடைய தவறுகளிலிருந்து நான் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். I say, Lord, I am also an elder. I can end up like that. ஆண்டவரே, நானும் ஒரு மூப்பனாய் இருக்கிறேன். அவர்களைப் போலவே நானும் முடிந்துவிட முடியும். So it's a wonderful thing that God has given us his word so that we can learn from the mistakes of others. மற்றளுடைய தவறுகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடியாக தேவன் தம்முடைய வார்த்தைகளில் அவைகளை வைத்திருக்கிறதற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். So why did God send Israel out to Babylon? ஏன் தேவன் இஸ்ரவேலை பாபிலோனுக்கு அனுப்பினார்? Because they did not take Exodus 25:8 seriously. அவர்கள் இந்த 25 ஆம் அதிகாரம் யாத்திராகமம் 8 ஆம் வசனத்தை அவர்கள் சீரிய முறையில் எடுத்துக்கொள்ளவில்லை. And when you don't take that seriously in your life or your family or your church, Babylon can come to your life too. உன்னுடைய வாழ்க்கையிலோ, உன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலோ, உன்னுடைய சபை வாழ்க்கையிலோ இதை சீரிய முறையில் கற்றுக்கொள்ளாவிட்டால் பாபிலோன் உங்களிடத்திலே வந்துவிடும். So God's dwelling place, the most important thing is it must be a holy place. ஆகவே தேவனுடைய வாசஸ்தலமானது மிக முக்கியமான காரியம், அது பரிசுத்த ஸ்தலமாக இருக்க வேண்டும். It doesn't have to be many people. அநேக ஜனங்கள் இருக்க வேண்டும் என்று தேவையில்லை. But it must be a holy people. ஆனால் பரிசுத்த ஜனங்களாக இருக்க வேண்டும்.
It doesn't have to be a large church, but it must be a holy church. பெரிய சபையா இருக்க தேவையில்லை, ஆனால் பரிசுத்த சபையாக இருக்க வேண்டும். God's not looking to see what size of house you have built for yourself. உனக்கென்று நீ எவ்வளவு பெரிய வீட்டை கட்டி இருக்கிறாய் என்பதை தேவன் பார்க்க விரும்பவில்லை. But he wants to see if your house is a holy place where he can live. ஆனால் தாம் வாசம் பண்ணும்படியாக உங்களுடைய வீடானது பரிசுத்த வீடாக குடும்பமாக இருக்கிறதா என்பதை பார்க்க விரும்புகிறார். And where what did it say here? Let them build a holy place for me to dwell. நான் வாசம் பண்ணும்படியாக பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக என்று யாத்திராகமம் 25:8 லே வாசிக்கிறோம். So where a church becomes more interested in the gifts of the spirit and in prosperity teaching, it lose out on holiness. ஆவிக்குரிய வரங்களிலேயும் வரங்களை பயன்படுத்துவதிலேயும் செழிப்பான உபதேசம் என்பதிலேயுமே தங்களுடைய முக்கியத்துவத்தை செலுத்துகிற சபையானது பரிசுத்தத்தை இழந்துவிடும். And then when holiness goes away, God goes away. பரிசுத்தம் அங்கிருந்து கடந்து செல்லும் பொழுது தேவனே அங்கிருந்து போய் விடுகிறார். See, can a person have the gifts of this gifts God has given him, gifts of the spirit? ஆவியின் வரங்களை God has departed from him. தேவனே அவர்களை விட்டு விலகி விட்ட பிறகு தேவன் கொடுக்கக்கூடிய ஆவியின் வரங்கள் அவர்கள் இருக்க முடியுமா? Yes. இருக்க முடியும். And the number one example is the devil. அதற்கு ஒரு நேர்த்தியான ஒரு உதாரணம் பிசாசு. The devil has got so many supernatural powers. பிசாசுக்கு எவ்வளவோ இயற்கைக்கு அப்பாற்பட்டதான வல்லமைகள் வைத்திருக்கிறான். But he doesn't have the anointing. ஆனாலும் அவனுக்கு அபிஷேகம் இல்லை. He had it once. You read in Ezekiel 28, he was the anointed cherub. அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபாக இருக்கிறான் என்று எசேக்கியேல் 28 அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ஒரு நாளிலே அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் இருந்தான். Today he has gifts but no anointing. இன்றைக்கு அவனுக்கு வரங்கள் இருக்கிறது, ஆனால் அபிஷேகம் இல்லை. When you listen to a preacher, ஒரு பிரசங்கியாருக்கு நீங்கள் செவி கொடுக்கும் பொழுது, can you make out whether he has got gifts plus anointing or only gifts and no anointing? அந்த பிரசங்கியாருக்கு வரமும் அபிஷேகமும் சேர்ந்து இருக்கிறதா, அல்லது அபிஷேகம் இல்லாமல் வரம் மட்டும் இருக்கிறதா என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியுமா? If you can't discern that, இதை உங்களால் பகுத்து அறிய முடியவில்லை என்றால், the devil himself will deceive you. பிசாசே உங்களை வஞ்சித்து விடுவான். Where a person has the anointing of the spirit today, எங்க ஒரு மனிதனுக்கு பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் இருக்கிறதோ, there will be a grace of Jesus Christ upon his life. அங்கே இயேசு கிறிஸ்துவின் கிருபையானது அவனுடைய வாழ்க்கையில் இருக்கும். There will be the humility and the lowliness and the purity of Christ. அங்கே கிறிஸ்துவின் தாழ்மையும் கிறிஸ்துவின் பரிசுத்தமும் கிறிஸ்துவின் தாழ்மையான சிந்தையும் அங்கே காணப்படும். If those things are not there in a preacher, இந்த காரியங்கள் ஒரு பிரசங்கருடைய வாழ்க்கையில் இல்லை என்றால், he has only got gifts. அவருக்கு வரம் மட்டுமே இருக்கிறது என்றால், I'm not interested in listening to him. அவருக்கு செவி கொடுப்பதில் எனக்கு சற்றேனும் விருப்பம் இல்லை. I don't want even to get healing of my sickness from the hands of such a man. அப்படிப்பட்ட மனிதனுடைய கரத்திலிருந்து என்னுடைய வியாதிக்கு கூட சிகிச்சையோ குணமாக்குதல் எனக்கு தேவையில்லை. Because when he lays hands on me, he may not only heal me, he may give me some of his spirit also. அவர் என் மேல் கைகளை வைக்கும் பொழுது எனக்கு சுகத்தை கொடுப்பது மட்டுமல்ல, அவருடைய ஆவியையும் எனக்கு கொடுத்து விடுவார். I don't want it. எனக்கு அந்த ஆவி வேண்டாம். I would rather keep my sickness and not have that man's spirit. வியாதி இருந்தாலும் இருக்கட்டும், ஆனால் அந்த மனிதனுடைய ஆவி எனக்கு வேண்டாம் என்று நான் சொல்வேன். See, sickness cannot hinder me from doing God's work. வியாதி என்பது தேவனுடைய ஊழியத்தை செய்வதை ஒரு காலம் எனக்கு தடை செய்ய முடியாது. But a wrong spirit will ruin me. ஆனால் ஒரு தவறான ஆவி என்னை அழித்து விடும். I don't allow anybody to lay hands on my head. அவ யாருமே என்னுடைய தலையிலே கை வைப்பதற்கு நான் அனுமதிப்பதில்லை. I remember once when I was praying, somebody came to my house and naan oru murai jabithu came to my house oru nabar oru murai en veettukku vandar some visitor yaro oru parviyalar he had a very high thought about himself avar thannai kurithu menmiyaga ennikondirundar he was older than me anal avar ennai kaattalum vayidanavar he said let's pray naan jabippom endra he was a foreigner avar oru velinaattil irundhu vandavar so while we were praying he laid his hands on my head ஜெபித்துக் கொண்டே இருக்கோம் திடீர்னு பார்த்தால் தலையை கையில வைத்து விட்டார் I took his hand and pulled it away I said don't put it away எடுத்து தள்ளி விட்டேன் You must do that. நீங்களும் அதை செய்ய வேண்டும். Don't let anybody lay hands on your head. யார் வேண்டுமானும் தலையில கை வைக்கட்டும் என்று சொல்லி அனுமதிக்க கூடாது. Unless you have 100% confidence that he's got the right spirit, the spirit of Christ. இவருக்கு கிறிஸ்துவின் ஆவி இருக்கிறது என்கிறதன 100% நிச்சயம் உங்களுக்கு இருந்தாலோடிய அவர் உங்கள் தலையில கை வைக்க அனுமதிக்க வேண்டாம். I was not bothered what he thought about me. I pulled off his hand. I said, கையை பிடித்து இழுத்தவுடன் என்னை குறித்து அவர் என்ன எண்ணுவார் என்பதை குறித்து எனக்கு கவலை இல்லை. He was offended. அவர் அதை குறித்து மனத்தாங்கல் அடைந்து விட்டார். I am willing to offend all the people in the world. இந்த உலகத்தில் எல்லாரையும் வேண்டுமானாலும் கூட நான் மனத்தாங்கல் அடைய செய்துவிட முடியும். செய்துவிட விரும்பப்படுமா இருக்கு. Before God's face. ஆனால் தேவனுடைய கிருபையை நான் நிரப்ப விரும்பவும். God wants us to be a holy people. நாம் பரிசுத்த ஜனங்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். When you look into God's heart, what do you see there? நீங்கள் தேவனுடைய இருதயத்தை உற்று நோக்கும் பொழுது அங்க என்ன பார்க்கிறீர்கள்? Even today. இன்றைக்கும் கூட Let my people make a holy place for me to live. நான் வாசம் பண்ண
naan avargalukkullaga vaasamana or parisutha sthalathai undaakkuvargalaga. If your home is not a holy place, God cannot dwell there. Unudaiya kudumbamanadhu parisuthamana kudumbama illa endral devan ange vaasamana mudiyadhu. You can say you have left all those other dead churches because they have got all wrong teaching. எவ்வளவு தவறான உபதேசங்களை வைத்திருக்கிறபடினாலே அந்த செத்த ஸ்தாபனங்களை விட்டு வந்து விட்டேன் என்று சொல்லலாம். We can glory in so many things in our church. நம்முடைய சபையில் உள்ள பல காரியங்களை குறித்து நீங்கள் மென்மை பாராட்டிக் கொள்ளலாம், மார்த்தட்டிக் கொள்ளலாம். We don't have paid pastors. எங்களுக்கு சம்பளம் கொடுத்து இருக்கக்கூடிய பாஸ்டர்கள் இல்லை என்று சொல்லலாம். None of our elders take any money from the church. எங்களுடைய மூப்பர்கள் யாருமே சபையினுடைய பணத்தை எடுப்பதில்லை என்று சொல்லலாம். And we don't take any tithes from people. ஜனங்களிடத்திலிருந்து தசம பாகத்தை நாங்கள் வசூலிப்பதில்லை என்று சொல்லலாம். We preach against it. நாம் அதற்கு விரோதமாய் பிரசங்கிக்கிறோம். We teach people to give secretly, joyfully to the Lord. அந்தரங்கமாய், சந்தோஷமாய், உற்சாகமாய் தேவனுக்கு கொடுக்க முடியாக தான் நாம் போதிக்கிறோம். And many things like that. இதுபோல பல காரியங்கள். Good things. நல்ல காரியங்கள். We teach discipleship. நாம் சீஷத்துவத்தை போதிக்கிறோம். But with all those things. இவள எல்லாவற்றோடும் கூட if we don't have holiness in our midst. நம்முடைய மத்தியிலே பரிசுத்தம் இல்லை என்றால். If we don't have love in our midst. நம்முடைய மத்தியிலே அன்பு இல்லை என்றால். God is not in our church. நம்முடைய சபையிலே தேவன் இல்லை. We can still have our meeting. கூட்டங்களை வேண்டுமானால் நடத்தி கொண்டிருக்கலாம். Still have a long preaching. இன்னும் பெரிய பிரசங்கங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கலாம். God is not there. ஆனால் தேவன் அங்கே இல்லை. Can you discern in a message whether God was in that message or not? ஒரு செய்தியை நீங்கள் கேட்கும் பொழுது இந்த செய்தியிலே தேவன் இருக்கிறாரா இல்லை என்பதை நீங்கள் பகுத்தறிய முடிகிறதா? I'll tell you. நான் சொல்கிறேன். If we read in 1 Corinthians 14. 1 கொரிந்தியர் 14 ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். 1 Corinthians 14 we read like this. 1 கொரிந்தியர் 14 ஆம் அதிகாரத்திலே இப்படி நாம் வாசிக்கிறோம். That in a church, it says in verse 23, when the whole church is assembled together. 23 ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், சபையார் எல்லாரும் ஏகமாய் கூடி வரும் பொழுது. And then in that church we read different people begin to prophesy. அநேகர் தீர்க்கதரிசனம் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள் என்று வாசிக்கிறோம். And what total unbeliever comes in. அங்கே ஒரு ஏழை அவிசுவாசி உள்ளே வருகிறான். Or it says ungifted man means one who does not believe in the gifts of the Holy Spirit. அங்கே வரம் பெறாதவன் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவரிலே விசுவாசம் இல்லாதவன். He comes in. அவன் உள்ளே வருகிறான். He is not part of this church. He is not supporting this church. He may be against the church. அவன் இந்த சபையின் ஒரு பங்கு அல்ல, ஒரு பகுதியாக இல்லை, அந்த சபையை தாங்குகிறவன் இல்லை, ஒரு சபைக்கு விரோதமானவனாக இருக்கலாம். But he comes in. அவன் உள்ளே வருகிறான். And he is convicted. அவன் உணர்த்து வைக்கப்படுகிறான். The Holy Spirit convicts him in his heart. பரிசுத்த ஆவியானவர் அவனுடைய உள்ளத்திலே ஒரு உணர்த்துவித்தலை கொடுக்கிறார். And the secret wrong attitudes he's got in his heart, verse 25, are disclosed. அவனுடைய இருதயத்திலே இருக்கக்கூடியதானே அந்த தவறான அபிப்பிராயங்கள், அந்தரங்கள் எல்லாம் வெளியரங்கமாகிறது. Not disclosed to all the others. மற்ற எல்லாருக்கும் அது வெளிப்படுவதில்லை. God doesn't humiliate us before other people. மற்ற ஜனங்களுக்கு முன்பாக தேவன் நம்மை சிறுமைப்படுத்த விரும்பவில்லை. He shows it to him himself. அவனுக்கே அதை காண்பிக்கிறார். The Holy Spirit says, this is what is in your heart. உன்னுடைய உள்ளத்திலே, அந்தரங்கத்திலே இவைகள் தான் இருக்கிறது என்பதை பரிசுத்த ஆவியானவர் தெள்ளம் தெளிவாக எடுத்து காண்பிக்கிறார். And if he is honest, அவன் நேர்மையுள்ளவனாய் இருந்தால், he will say, God is here. தேவன் இங்கே இருக்கிறார் என்று சொல்வான். You know, that is the mark of God speaking through a person. தேவன் பேசுகிறார், ஒரு நபர் மூலமாய் பேசுகிறார் என்பதற்கு இதுதான் அடையாளம். If you don't find conviction in your heart when the word of God is spoken, தேவனுடைய வார்த்தை பேசப்படும் பொழுது உன்னுடைய உள்ளத்திலே ஒரு உணர்த்துதல் இல்லை என்றால், then God is not there. தேவன் அங்கே இல்லை. A lot of sermons are so boring. அநேக பிரசங்கங்கள் போர் அடிக்கக்கூடிய பிரசங்களாக இருக்கிறது. God is not with the person who is speaking. ஏனால் அங்கே பேசுகிற அந்த நபரோடு கூட தேவன் இல்லை. Because first of all, the person is not a humble person. முதலாவதாக அந்த நபர் தாழ்மையுள்ள நபராக இல்லை என்பதுதான் காரணம். He is not seeking God in his life. தன்னுடைய ஜீவியத்திலே ஆண்டவரை அவன் தேடவில்லை. And that can happen to many of our elders. நம்முடைய அநேக மூப்பர்களிடத்திலே இப்படி நடைபெற வாய்ப்புண்டு. But when you are convicted in your heart, உள்ளத்திலே உணர்த்துவிக்கப்படும் பொழுது, you can react in two ways. நீங்கள் இரண்டு விதமாக அதற்கு மாறுத்தரம் சொல்லலாம். One is, ஒன்று, verse 25. 25ஆம் வசனம். You fall on your face and say, this is God. மோங்குப்புற விழுந்து இதுதான் தேவன் என்று சொல்லலாம். And repent. நீங்கள் மனம் திரும்பலாம். And say God is here. தேவன் இங்கே இருக்கிறார் என்று சொல்லலாம். The other is, இன்னொரு மாறுத்தரம். Let me give you one more example. இன்னும் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். Acts of the Apostles chapter 7. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7ஆம் அதிகாரம். There was a man called Stephen. இங்கே ஸ்தேவான் என்ற ஒரு மனிதர் இருந்தார். And he was filled with the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தார். And the whole chapter he gave a big message. அந்த முழு அதிகாரத்தையும் வாசிப்பில் என்று சொன்னால் அங்கே ஒரு பெரிய செய்தியை கொடுக்கிறார். Really spiritual message. உண்மையாலுமே ஆவியானால் நிரப்பப்பட்டதான ஒரு செய்தி. We read in verse 55 that he was full of the Holy Spirit. 55வது வசனத்திலே பரிசுத்த ஆவியானவரால் நிறைந்தவராய் என்று வாசிக்கிறோம். But when the people heard his message verse 54. 54வது வசனத்திலே இவைகளை ஜனங்கள் கேட்டபொழுது Yeah, they were cut to the quick. That means they were convicted in their heart. அவர்கள் எல்லாரும் உள்ளத்திலே உணர்த்தி வைக்கப்பட்டார்கள். But they did not fall on their face and say God is here. ஆனால் அவர்கள் மூங்குப்புற விழுந்து தேவன் மெய்யாகவே இங்கே இருக்கிறார் என்று சொல்லவில்லை. Angry with the preacher. அவர் பிரசங்கியார் மீது கோபம் கொண்டார்கள். And we read in verse 58 to 60 they stoned him and killed him. 58 ல இருந்து கீழே வாசிக்கிறோம் 65 வரை 60 வரை வாசிக்கிறோம் அவனை கல்லெறிந்து கொன்றார்கள். So it doesn't mean that everybody who is convicted will acknowledge God. ஆகவே உணர்த்தி வைக்கப்பட்ட எல்லாருமே தேவனை அறிக்கை செய்வார்கள் என்ற பொருள் அல்ல. They will all be convicted if God is there. தேவன் அங்கே இருப்பார் என்று சொன்னால் எல்லாரும் உணர்த்தி வைக்கப்படுவார்கள். Even in our midst. நம்முடைய மத்தியிலேயும் கூட. God can speak in a conference so powerfully that he convicts you. உங்களை உணர்த்தி வைக்கக்கூடிய அளவுக்கு தேவன் வல்லமையாக ஒரு கான்ஃபரன்ஸ்ல பேசலாம். You may either bow down before God and say Lord that is true of my life I want to repent you have spoken to me. ஆண்டவரே நீர் என்னிடத்தில் பேசியிருக்கிறீர் மெய்தான் ஆண்டவரே என் வாழ்க்கையில நான் மனம் திரும்ப விரும்புகிறேன் என்று நீங்கள் சொல்லலாம். Or you can justify yourself and say no that there's a reason why it's like this and that. அதற்கு மாறாக இல்லை நான் இப்படி இருப்பதற்கு ஒரு காரணம் உண்டு என்று சொல்லி நீங்கள் சாக்கு போக்க சொன்ன உங்களை நியாயப்படுத்திக் கொண்டிருக்கலாம். Then you will be like these chief priests in Acts chapter 7. அப்படியானால் நீங்கள் அப்போஸ்தல நடவடிக்கைகளில் 7 அதிகாரத்தில் சொல்லப்பட்ட சொல்லப்பட்ட அந்த பரிசேயரை போல நீங்கள் இருக்கிறீர்கள். But one thing is sure. ஆனால் ஒன்று நிச்சயம். If God is in a meeting everybody will be convicted. தேவன் ஒரு கூட்டத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் எல்லாரும் உணர்த்தி வைக்கப்படுவார்கள். Maybe only 10% will respond and say God is here and submit to him. கேட்டவர்களிலே 10% பேர் மட்டுமே ஆண்டவர் இங்கே இருக்கிறார் என்று சொல்லி ஒத்துக்கொள்ளலாம். 90% may resist it. 90 பேரோ அதை எதிர்க்கலாம். But God will speak. ஆனால் தேவன் பேசுகிறார். So the holiness of God is the most important thing in our church. ஆகவே ஒரு சபையிலே தேவனுடைய பரிசுத்தம் தான் மிக முக்கியமான காரியம். Because as I said when you look into the heart of God what do you see? நீங்கள் நான் சொன்னது போல தேவனுடைய உள்ளத்தை பார்க்கும்போது அங்க என்ன பார்க்கிறீர்கள்? Let them build a holy place for me to dwell with them. நான் அவர்கள் மத்தியிலே வாசம் பண்ணும்படிக்கு எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. And I want to say my brothers and sisters. என் சகோதர சகோதரிகளே உங்களுக்கு சொல்கிறேன். We have to repent of a lot of things in our churches. அநேக காரியங்களிலே நம்முடைய சபைகளிலே நாம் மனம் திரும்ப வேண்டியிருக்கு. We have to repent of a lot of things in our relationships with one another. ஒருவரோடு ஒருவர் நமக்கு இருக்கக்கூடிய உறவுகளிலே நாம் அநேகர் மனம் திரும்ப வேண்டியிருக்கிறது. God is not seeing holiness as he wants to in our churches. நம்முடைய சபைகளிலே தேவன் பார்க்க வேண்டிய விதமாக பரிசுத்தத்தை இன்னுமாய் அவர் காணவில்லை. And then what does he do? பிறகு அவர் என்ன செய்கிறார்? He goes away. அவர் அந்த இடத்தை விட்டு போய் விடுகிறார். That's what he did with Israel. இஸ்ரவேல் இடத்திலே அதை தான் செய்தார். When he saw something wrong there, he slowly went away. அங்கே தவறான ஒரு காரியத்தை பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விலகி செல்கிறார். Does he see something in your house which he doesn't like? தேவனுக்கு பிடித்தமில்லாத ஒரு காரியத்தை உன்னுடைய குடும்பத்திலே ஆண்டவர் பார்க்கிறாரா? You can't call it sin maybe. ஒருவேளை அது பாவம் என்று சொல்லாமல் இருக்கலாம். You can justify yourself and say that's not sin. அது பாவம் இல்லை என்று சொல்லி நீங்கள் உங்களை நியாயப்படுத்தலாம். It's not sin but it is not something that God likes. அது பாவம் இல்லை ஆனால் அது தேவன் விரும்பவில்லையே. Don't just say it's not sin. அது பாவம் இல்லை என்று மட்டும் சொல்ல வேண்டாம். So it's all right if I have it in my house. என்னுடைய குடும்பத்தில் நடப்பது நல்லதுதான் சரிதான் என்று சொல்ல வேண்டாம். Yeah that particular movie that there is not sin in that cinema. ஆம் இந்த சினிமா காட்சியிலே அதிலே பாவமே இல்லையே. But that's not enough, that's a low standard. அதுவும் கீழான தரம் அது போதுமானதல்ல. Was it something that God approved of? ஆனால் தேவன் அதை அங்கீகரிக்கிறவரா இருக்கறாரா? That television thing you're watching. நீ பார்த்து கொண்டிருக்கிற அந்த டிவி காட்சி. There's no sin there. அதுல பாவம் இல்லை என்று சொல்லி உன்னை நியாயப்படுத்தலாம். Okay I agree. சரி நான் ஒத்துக்கொள்கிறேன். Is it something that God says it's not sin but it's not something I like? ஆனால் தேவன் அதை பார்த்து அதில் பாவம் இல்லை ஆனால் அதை நான் விரும்பவில்லை என்று சொல்லுகிறாரா? நான் விரும்பாத ஒரு காரியம் என்று சொல்லுகிறாரா? And he turns away. அவர் அங்கிருந்து போய் விடுகிறார். So let me give you an example from the Old Testament. பழைய ஏற்பாட்டில இருந்து ஒரு உதாரணத்தை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். In Exodus chapter 20 Deuteronomy chapter 23. உபாகமம் 23 ஆம் அதிகாரம். You know when God brought the children of Israel out of Egypt, he not only taught them holiness, he taught them certain laws of cleanliness. தேவன் எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வந்த பிறகு அவர்களுக்கு பரிசுத்தத்தை மாத்திரம் அவர் சொல்லி கொடுக்கவில்லை, அவர்களுக்கு சுத்தத்தையும் சொல்லி கொடுத்தார். There were so many laws in Leviticus on being clean. லேவி ராகமத்திலே சுத்தமாக இருப்பதை குறித்து எவ்வளவோ பிரமாணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. So many times about washing your clothes. They're not teaching about washing the clothes in the book of Leviticus. லேவி ராகமத்திலே துணி துவைப்பதற்கு கூட பிரமாணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. Because they did not know these things. என்றால் அவர்கள் இந்த காரியங்கள் எல்லாம் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. Cleanliness. சுத்தம். Now here's one of those laws. இங்கே ஒரு பிரமாணம் இருக்கிறது. It says in verse 12.
பன்னிரண்டாம் வசனத்திலே பார்க்கிறோம். You shall have a place outside the camp and go out there. That means when you want to go to the toilet. நீ வெளிக்கு போய் இருக்கத்தக்க இடம் பாளையத்துக்கு புறம்பே இருக்க வேண்டும். Don't have it inside the camp. அந்த பாளையத்துக்குள்ளேயே நீ வெளிக்கு போவதற்கு இருக்க வேண்டாம். Because it must not be where people are living. அங்கே ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்திலே வைக்க கூடாது. This is why in the olden days, you know, the toilets in our olden houses were always outside. ஆகவே அந்த நாட்களில் எல்லாம் வீடுகளுக்குள்ளே கழிவறை வைக்க மாட்டார்கள். வீட்டுக்கு வெளியே தான் தனியாக டாய்லெட் கட்டியிருப்பார்கள். But now because the standards of hygiene are much better, we have flush tanks and all that, we can have it inside the house. ஆனால் இன்றைக்கு துப்புரவு என்கிற அந்த நிலையானது மேலே உயர்ந்து விட்டபடினாலே நாம் வீட்டுக்குள்ளேயே அட்டாச்ட் பாத்ரூம் டாய்லெட்டா வைத்து ஃப்ளஷ் பண்ணி விடுகிறோம். Even that is all flushed out outside the house. அதுவும் கூட அந்த கழிவுகள் எல்லாம் அந்த தண்ணீரினாலே அடித்து தூர கொண்டு போய் விடப்படுகிறது. The principle is here. ஆகவே அந்த தார்ப்பரியம் எங்கே இருக்கிறது? Every time you go to the toilet there, ஒவ்வொரு முறையும் நீ கழிவறைக்கு செல்லும் பொழுது, you must carry verse 13 as spade with you. நீ மலஜாதிக்கு போகும் பொழுது உன்னிடத்திலே ஒரு சிறு கோலம் இருக்க வேண்டும். Whoever you are, யாரா இருந்தாலும், man, woman, child, you must carry a spade with you. ஒரு ஆணா இருந்தாலும், ஒரு பெண்ணா இருந்தாலும், சிறு பிள்ளைகளா இருந்தாலும் போகும் பொழுது ஒரு மண்வெட்டி, குட்டி மண்வெட்டி எடுத்துக்கொண்டு போக வேண்டும். When you sit there, நீ அங்கே உட்காரும் பொழுது, after you finished, நீ முடித்த உடனே, you must dig and cover up your excrement. நீ உன்னுடைய மலஜாதிக்கு இருந்து உனிருந்து கழிந்து போனதை ஒரு குழியை வெட்டி மண்ணை தோண்டி அதை மூடி விட வேண்டும். Verse 13, simple things like this God has to teach them. இது போல சிறு சிறு காரியங்களை கூட தேவன் கற்று கொடுக்க வேண்டியிருக்கிறது. We say we understand that. இதெல்லாம் உங்களுக்கு புரியிறது பிரதர் என்று சொல்லலாம். Now what is the reason? என்ன காரணம்? Now listen to the reason. காரணத்தை இப்பொழுது கவனியுங்கள். It is not just hygiene. துப்புரவு என்கிற காரியம் மட்டுமல்ல. More than that. அதே காட்டிலும் அதிகமான ஒன்று. Verse 14, 14ஆம் வசனம். Because the Lord your God is walking in the midst of your camp to defeat your enemies before you. உன் தேவனாய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். உன்னுடைய பாளையமானது பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், சுத்தமாய் இருக்க கடவது. And he must not see anything indecent among you. அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை ஒன்றையும் காணக்கூடாது. Otherwise he will turn away from you. அப்படி கண்டால் உன்னை விட்டு அவர் போய்விடுவார். Read that verse slowly. இந்த வசனத்தை மெதுவாய் நிறுத்தி வாசியுங்கள். Now you say when you go to the toilet, is that a sin? கழிவறைக்கு போனால் அது பாவமா என்று கேட்கலாம். There is no sin there. அங்கே பாவம் இல்லை. But it's not very decent. ஆனால் அது டீசன்ட்டான ஒன்று அல்ல. It says here and you should not see anything indecent among you. அசுசியான எதையும் அங்கே பார்க்க கூடாது என்று சொல்கிறார். He's not talking about sin. அங்கே பாவத்தை குறித்து பேசவில்லை. You know there are certain things in our house which we can say are not sin. நம்முடைய வீடுகளிலே இருக்கக்கூடிய சில காரியங்களை நாம் தாராளமாய் சொல்லலாம். இது பாவம் அல்ல என்று. But would you let it be there if Jesus was living in your house physically? ஆனால் இயேசு சரீர பிரகாரமாக உன்னுடைய வீட்டிலே தங்கி இருக்கும் பொழுது அந்த காரியங்கள் எல்லாம் நீங்கள் வைத்திருப்பீர்களா? Be careful. கவனமாயிருங்கள். You have to ask yourself, if Jesus was physically living in my house, will I watch that TV program? இயேசு சரீர பிரகாரமாக என்னுடைய வீட்டிலே தங்கி இருந்தால் இந்த டிவி காட்சியை நான் கவனிப்பேனா? Will I read that magazine? இந்த பத்திரிகையை நான் வாசிப்பேனா? Will I have that calendar picture hanging on the wall? அந்த சுவற்றிலே மாட்டப்பட்டிருக்கிற அந்த calendar அந்த படத்தோடு கூட மாட்டுவேனா? And will I talk like this to my wife? என்ன மனைவியிடத்திலே இயேசு இருக்கும்போது இப்படி பேசுவேனா? You may say there's nothing sinful in what I said to my wife. என்னுடைய மனைவியிடத்திலே சொன்ன காரியத்தில் பாவமே இல்லை என்று சொல்லலாம். I know. எனக்கு தெரியும். It's just like when you go out there to the toilet, it's not sin, but it's a little indecent. கழிவறைக்கு போகும்போது அங்கே பாவம் இல்லை, ஆனால் அசுசியான ஒன்று அங்கே இருக்கிறது. And the Lord says I don't want to see that. நான் அதை பார்க்க விரும்பவில்லை என்று அவர் சொல்கிறார். I don't want to hear you talk to your wife or husband like that. உன்னுடைய கணவனிடத்திலோ உன்னுடைய மனைவியிடத்திலோ இதுபோல நீ பேசுவதை நான் கேட்க விரும்பவில்லை என்று அவர் சொல்கிறார். The Lord your God will turn away from you. இல்லாவிட்டால் நான் விட்டு விலகி போய் விடுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். Then you won't be able to defeat your enemies. அப்பொழுது உன்னுடைய சத்துருவை நீ மேற்கொள்ள முடியாது என்று சொல்கிறார். You say, Lord, does defeating my enemies depend on what I do in the toilet over there? ஆண்டவரே, என் சத்துருவை மேற்கொள்ளுகிற காரியத்துக்கும் என்னுடைய கழிவறைக்கும் என்ன சம்பந்தம்? அதை பொறுத்தா இருக்கிறது என்று கேட்கலாம். Yeah, you read that verse. ஆமா, இந்த வசனத்தை வாசித்து பாருங்கள். That the Lord should not see anything indecent among you. அசுசியான காரியத்தை உன்னிலே தேவன் பார்க்க கூடாது. Now when it comes to the matter of toilet, we all know how to pour water and flush it out. We don't leave it there. கழிவறை என்று வரும்பொழுது அதிலே நாம் தண்ணீரை எப்படி ஊற்றி சுத்தமாக அதை கழுவி அதை நீக்க வேண்டும் என்று அறிந்திருக்கிறோம். All of us know how to do that in our houses. நம்முடைய வீடுகளிலே நாம் எல்லாருமே இதை செய்வது எப்படி என்பதை நன்றாக அறிந்திருக்கிறோம். Even we teach our children after they go to the toilet, pour some water. நம்முடைய பிள்ளைகளுக்கு கூட கழிவறையை பயன்படுத்தும் பொழுது அதை முடித்த பிறகு எப்படி தண்ணீர் ஊற்றி சுத்தம் பண்ண வேண்டும் என்று சொல்லி கொடுக்கிறோம். You don't even accumulate it for the day, immediately pour the water. நாம் ஒரு நாள் வரைக்கும் காத்திருக்கிறோமா கழிவறையில் தண்ணீர் ஊற்றாமல்? இல்லை, உடனடியாக தண்ணீர் ஊற்றி அதை விலக்கி விடுகிறோம்.
Do you deal with like that with something which you know is wrong in your house? உங்களுடைய குடும்பத்திலே தவறு என்று அறிந்திருந்தும் அந்த காரியங்களிலே நீங்கள் நடந்து கொள்வது எப்படித்தானா? Supposing you spoke a wrong word to your husband and wife. மனைவினிடத்திலோ கணவினிடத்திலோ தவறான வார்த்தையை பேசிவிட்டீர்கள். Angry word. கோபமான வார்த்தை. Rude word. காரசாரமான வார்த்தை. Or a lie. பொய்யான வார்த்தை. Or a rebellious word toward your parents. பெற்றோர்களுக்கு விரோதமாக முரட்டாட்டமான வார்த்தைகள். You know how you must look at it from today onwards? இன்றிலிருந்து அவைகளை எப்படி நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நான் சொல்லட்டுமா? That was like going to the toilet. அது கழிவறைக்கு நீங்கள் போய் கழிப்பது போல. What are you going to do about it? அதை குறித்து என்ன செய்ய போகிறீர்கள்? When are you going to pour the water? எப்பொழுது தான் தண்ணீர் ஊற்றி சுத்தம் பண்ண போகிறீர்கள்? Tomorrow? நாளை வரைக்கும் காத்திருக்க போகிறீர்களா? After 1 week? ஒரு வாரம் வரைக்கும் காத்திருக்க போகிறீர்களா? You're going to ask forgiveness after 1 week? ஒரு வாரம் கழித்து தான் மன்னிப்பு கேட்க போகிறீர்களா? That is like going to the toilet and then pouring the water after 1 week. அது எதற்கு ஒப்பாய் இருக்கிறது? மலம் கழித்து விட்டு ஒரு வாரம் கழித்து தண்ணீர் ஊற்றுவதை போல. We don't do that with these physical things. இந்த சரீர பிரகாரமான காரியங்களை பொறுத்தவரை நாம் அப்படி செய்வதில்லை, காலம் தாழ்த்துவதில்லை. Why are we not so sensitive in our spirit? ஆனால் ஏன் நம்முடைய ஆவியிலே மட்டும் நாம் உணர்வுள்ளவர்களாக இருக்கிறோம்? You look into the heart of God. தேவனுடைய உள்ளத்தை பாருங்கள். He says, let them make a holy place for me. That I can live in their midst. நான் அவர்கள் மத்திலே வாசம் பண்ணும்படியாக எனக்கென்று ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. Your heart must always be holy. நம்முடைய இருதயம் எப்பொழுதுமே பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். This is the dwelling place of God. அது தேவன் வாசம் பண்ணுகிற ஸ்தலம். See 1 Corinthians chapter 3. 1 கொரிந்தியர் 3 ஆம் அதிகாரத்திலே பார்ப்போம். In the Old Testament they never had the heart as a dwelling place for God. பழைய ஏற்பாட்டிலே இருதயமானது தேவன் வாசம் பண்ணக்கூடிய ஒரு இருதயம் இடமாக இல்லை. In the Old Testament the dwelling place of God was in Jerusalem, only one place on the whole earth. முழு பூமியிலேயுமே பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் வாசம் பண்ணக்கூடிய இடமானது எருசலேமாக இருந்தது. If you want to meet with God you got to go to Jerusalem. தேவனை சந்திக்க வேண்டுமானால் எருசலேமுக்கு நீங்கள் செல்ல வேண்டும். That was Old Testament. அது பழைய ஏற்பாடு. You don't have to go to Jerusalem today. இன்றைக்கு நீங்கள் எருசலேமுக்கு செல்ல தேவையில்லை. Because Jerusalem has come inside our heart. ஏனென்றால் எருசலேம் உங்கள் உள்ளத்திலே வந்து விட்டது. 1 Corinthians 6. 1 கொரிந்தியர் 6 ஆம் அதிகாரம். And verse 19. 19 ஆம் வசனம். Your body is a temple of the Holy Spirit. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களிலே தங்கி இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாக இருக்கிறது. Where is the temple of the Holy Spirit today? இன்றைக்கு பரிசுத்த ஆவியானுடைய ஆலயம் எங்கே இருக்கிறது? This body. The சரீரம். That is why I say don't do things that will harm this body. ஆகவே தான் இந்த சரீரத்தை கெடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்ய வேண்டாம். When I see a man smoking a cigarette or drinking, ஒரு மனிதன் புகைப்பிடிப்பதையோ அல்லது குடிப்பதையோ பார்க்கும் பொழுது, I say, will you drink inside a church building? ஒரு சபை கட்டடத்துக்குள்ளாக நீ போய் புகைப்பிடிப்பாயா? Will you smoke inside a church building? ஒரு சபை கட்டடத்துக்கு முன்பாக போய் குடிப்பாயா, புகைப்பிடிப்பாயா? சபையின் உள்ளே போய், ஆலயத்தின் உள்ளே போய். No. I won't do that. இல்லை இல்லை, நான் செய்ய மாட்டேன். Will you break the windows of some church building? சபையினுடைய கட்டடத்தில் உள்ள ஜன்னல்களை எல்லாம் போய் உடைப்பாயா? No. இல்லை இல்லை. Because that is God's house. ஏனென்றால் அது தேவனுடைய வீடு. I said no. இல்லை. That is not God's house. அது தேவனுடைய வீடு அல்ல. Your body is God's house. உடைய சரீரமே தேவனுடைய ஆலயம். So you can't smoke inside here. ஆகவே இங்கே நீ புகைபிடிக்க முடியாது. You can't get drunk inside here. நீ இங்கே குடிக்க முடியாது. This is God's house. இது தேவனுடைய வீடு. That is not God's house. அது தேவனுடைய வீடு அல்ல. Will you commit adultery inside a church building? ஒரு சபை கட்டடத்துக்குள்ளாக வந்து விபச்சாரம் செய்வாயா? No. நீ இல்லை இல்லை. You do it somewhere else. வேற எங்கயாவது தான் செய்வாய். Will you watch this internet pornography inside a church building? இணையதளத்திலே வரக்கூடியதான பாலியல் காமத்தின் காம இச்சையை தூண்டக்கூடிய படங்களை கம்ப்யூட்டரிலே பார்த்து கொண்டு போயா? That is God's house. We can't do dirty things there. ஐயோ, இது தேவனுடைய வீடு, இங்கே அசுத்தமான காரியங்களை செய்ய கூடாது என்று சொல்றாங்க. Church is not God's house. சபை என்பது சபை கட்டடம் தேவனுடைய வீடு அல்ல. சபை கட்டடம் தேவனுடைய வீடு அல்ல. This body is God's house. இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம். You cannot commit adultery here. இங்கே நீ விபச்சாரம் செய்ய கூடாது. You cannot watch pornography here. இங்கே நீ காம இச்சையை தூண்டக்கூடிய படங்களை பார்க்க கூடாது. We must see when God says let them make a holy place for me to live. First of all it is my body. நான் வாசம் பண்ணும்படியாக எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவாய் என்று சொல்லும்பொழுது முதல் முதலாக அது இது சரீரமாக இருக்கிறது. In the Old Testament when God said let them make a tabernacle for me. எனக்கென்று ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை உண்டாக்குவார்களாக என்று தேவன் பழைய ஏற்பாட்டிலே சொன்ன பொழுது, it says Exodus, you read, all the people brought all the gold and everything and said here it is. பொன்னையும் வெள்ளியும் எல்லாவற்றையும் கொண்டு வந்து இங்கே இருக்கிறது என்று சொல்லி யாத்திராமத்தில் அதை குறித்து வாசிக்கிறோம். They gave everything. எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். That was the earnings of many years. अनेक ஆண்டுகளாக சம்பாதித்த சம்பாத்தியம். See, they were working as slaves. அவர்கள் அங்கே அடிமைகளாக வேலை செய்து கொண்டிருந்தார்கள். For 400 years they worked as slaves and they
never got any payment for 400 years 400 ஆண்டுகளாக அடிமையாக அங்கே பணியாற்றிக் கொண்டிருந்தார்கள் அவர்களுக்கு சம்பளம் என்பதே கிடையாது and so you know what god said to them when they were leaving egypt அவர்கள் எகிப்திலே எகிப்தை விட்டு போகும்பொழுது தேவன் அவர்களுக்கு என்ன சொன்னார் தெரியுமா see exodus chapter 12 யாத்ராகமம் 12 அதிகாரம் verse 35 35 வசனம் this is something that they did according to the word of moses which means according to the word of god இங்கே அவர்கள் மோசேருடைய வார்த்தையின்படியே செய்தார்கள் அதாவது தேவனுடைய வார்த்தையின்படியே செய்தார்கள் என்று வாசிக்கிறோம் according to the word of god தேவனுடைய வார்த்தையின்படி they went to the egyptians அவர்கள் எகிப்திலே போனார்கள் and they said give me silver gold clothing வெள்ளியையும் பொன்னையும் வஸ்திரத்தையும் கேட்டார்கள் and the lord gave them favor and the egyptians gave them all their silver gold and clothing அவருடைய கண்களிலே தயை கிடைக்க முடியாத தேவன் செய்தார் ஆகவே இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டதை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் you say is it right to go and ask the egyptians for all that இவைகளெல்லாம் எகிப்திலே போய் கேட்பது முறையா சரியானதா என்று கேட்கலாம் that is like asking is it right for you to go to your office and collect your salary on the first of the month அது எதற்கு ஒப்பாய் இருக்கிறது என்றால் உன்னுடைய அலுவலகத்திலே ஒரு மாதம் முழுவதும் வேலை செய்து விட்டு 1ஆம் தேதி போய் சம்பளம் வாங்குவது சரியா என்று கேட்பதற்கு ஒப்பாய் இருக்கிறது is there anything wrong in that அல்ல ஏதாவது தவறு இருக்கிறதா these fellows egyptians owed them salary for 430 years 430 ஆண்டுகளாக அவருடைய சம்பளத்தை பட்டுவாடா செய்யாதபடிக்கு அந்த எகிப்தியர்கள் தங்கள் வைத்துக் கொண்டிருந்தார்கள் இஸ்ரவேலுடைய சம்பளத்தை god said go and collect your salary for 430 years 430 ஆண்டுகளாக வேலை செய்ததற்கு இப்பொழுது போய் நீங்கள் உங்கள் சம்பளத்தை எல்லாம் வாங்கிக் கொள்ளுங்கள் collect all their gold and silver and all their wealthy clothing அவருடைய பொன் வெள்ளி விலையேறப்பட்ட வஸ்திரங்களை எல்லாம் போய் வசூலித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார் they were not begging அங்கே அவர்கள் போய் பிச்சை எடுக்கவில்லை when you go and collect your salary you're not begging you're just getting your due நீங்கள் போய் சம்பளத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் ஏதோ பிச்சை கொடுக்கிறார்கள் தர்மத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள் but when they got their salary அவர்கள் தங்கள் சம்பளத்தை பெற்றுக்கொண்ட பிறகு god said தேவன் சொன்னார் now use this to build a house for me இப்பொழுது இதை நீங்கள் பயன்படுத்தி செலவு செய்து நீங்கள் எனக்கென்று ஆலயத்தை கட்டுங்கள் that is how they had all this silver and gold and clothing I mean இப்படித்தான் cloth and all to build the tabernacle இப்படித்தான் தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு அவர்களுக்கு பொன்னும் வெள்ளியும் வஸ்திரங்களும் எல்லாம் உண்டாயிற்று so otherwise they wouldn't have had it in the wilderness they were all slaves கிடைக்கவில்லை என்று சொன்னால் அந்த வனாந்திரத்திலே அவர்களுக்கு ஒன்றும் கிடைத்திருக்காது அவர்கள் அடிமைகள் So they gave it to God. ஆகவே அவர்கள் தேவனுக்கென்று கொடுத்தார்கள். Now today, இன்றைக்கு God is not primary asking for your gold or silver or clothes. உங்களுடைய பொன்னையோ வெள்ளியையோ வஸ்திரங்களையோ தேவன் பிரதானமாக கேட்கவில்லை. Romans 12:1 he says. ரோமர் 12 அதிகாரம் 1 வசனத்தில் அவர் சொல்கிறார். That is unique in our church. நம்முடைய சபையிலே இது தனித்துவமான ஒரு காரியமாக இருக்கிறது. Some people say when there are so many churches why you have another church? எவ்வளவோ சபைகள் இருக்கும்போது ஏன் நீங்கள் இன்னொரு சபையை ஆரம்பிக்கிறீர்கள் என்று கேட்கலாம். I can give you many reasons for that. அதற்காக பல காரணங்கள் உங்களுக்கு சொல்ல முடியும். But one reason is this. ஆனால் ஒரு காரணம் இது. Because all the churches are asking for your money. எல்லா சபைகளுமே உங்களுடைய பணத்தை கேட்கிறார்கள். Or your membership. உங்களுடைய அங்கத்தினராய் ஆவதற்கு. So we need a church that says no money no membership. ஆகவே பணமும் இல்லை அங்கத்தினரும் இல்லை என்று சொல்லலாம். We want you to give your body to Jesus Christ. உங்களுடைய சரீரத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு என்று கொடுக்க வேண்டும் என்று நாம் சொல்கிறோம். Is there a church teaching that? இதுபோல போதனையை கொடுக்கக்கூடிய சபைகள் இருக்கிறதா? No. இல்லை. So then we have to start another church that teaches the word of God. ஆகவே தேவனுடைய வார்த்தையை போதிக்கக்கூடியதான இன்னொரு சபையை நாம் ஆரம்பிக்க வேண்டியிருக்கிறது. Romans 12 verse 1. ரோமர் 12 அதிகாரம் 1 வசனம். In view of all the mercies of God, present your bodies a living sacrifice to God. ஆகவே இப்படி நீங்கள் உங்கள் சரீரங்களை எல்லாம் பரிசுத்தம் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக்கொள்கிறேன் So in the Old Testament they said பழைய ஏற்பாட்டு காலங்களிலே சொன்னார்கள் See God has been so good to you delivering you from Egypt தேவன் உங்களை எகிப்திலிருந்து விடுதலை ஆக்குவதற்கு எவ்வளவு நல்லவராக இருந்தார் He has given you the salary which belonged to your fathers forefathers for 400 years now you got it from the Egyptians உங்களுடைய பெற்றோருக்கு கிடைக்க வேண்டிய சம்பளம் உங்களுடைய பாட்டன்மார்களுக்கு பூட்டன்மார்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பளம் எல்லாம் இப்பொழுது எகிப்தியர் உங்களுக்கு கொடுத்துட்டார்கள் Supposing you and your father grandfather great grandfather were all working in an office and never got salary for 400 years. இப்படி எண்ணி பாருங்களேன் நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீர்கள் உங்களுக்கு முன்னாக உங்க அப்பா அங்க வேலை செய்தார் அப்பாவோட அப்பா அப்பாவோட தாத்தா 400 ஆண்டுகளாக அந்த அலுவலகத்தில் வேலை செய்து சம்பளமே பெற்றுக்கொள்ளவில்லை and now suddenly you get all that salary. இப்போது அவர்கள் எல்லாரோட சம்பளம் சேர்த்து மொத்தமாக உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. Oh, what a rich man you will become. எவ்வளவு பெரிய பணக்காரனாய் மாறி விடுவீர்கள். These Israelites came like that. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி தான் இப்பொழுது வந்திருக்கிறார் பணத்தோடு கூட. What to do with all this gold? இந்த எல்லா பொன்னையும் வெள்ளியை வைத்து என்ன செய்வது? The Lord said build a house for me. ஆண்டவர் சொன்னார் எனக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டு. God has been merciful to you. தேவன் உனக்கு இரக்கமுள்ளவராய் இருந்திருக்கிறார். Now give and it says they gave so much. அவர்கள் தேவனுக்கு எவ்வளவோ கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். That Moses said enough enough. போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கொடுத்தார்கள். Now today இன்றைக்கு the New Testament says புதிய ஏற்பாடு In view of all of God's mercies to you. இப்படிப்பட்ட தேவ இரக்கங்களை எல்லாம் முன்னிட்டு He brought you out of Egypt. உங்களை எகிப்திலிருந்து விடுதலை ஆக்கி வந்தார். He forgave you all the sins you committed in your life. உங்களுடைய வாழ்க்கையில் செய்த எல்லா பாவங்களையும் அவர் மன்னித்து விட்டார். And not only that. அது மட்டுமல்ல. Here is the best part of it. அவருடைய மேன்மையான பகுதி இங்கே இருக்கிறது.
the sins you committed in your life God has hidden so that nobody in your church knows about it. உங்க சபையில யாருக்கும் தெரியாதபடிக்கு நீ இவ்வளவு நாட்கள் செய்த பாவங்களை எல்லாம் தேவன் மறைத்து வைத்து விட்டார். Aren't you thankful that nobody in your church knows all the evil things you did in your younger days? உன்னுடைய வாலிப நாட்களிலே நீ செய்த எல்லா தீமையான காரியங்களையும் சபையிலே அவள் அறியாமல் இருக்கல் என்பதற்காக நீ நன்றுள்ளவனாய் இருக்கிறாய். How good God is. எவ்வளவு நல்ல தேவன் நம்முடைய தேவன். That he says I will not tell anybody what all you did in your past. உன்னுடைய கடந்த காலங்களிலே நீ என்னெல்லாம் செய்தாய் என்பதை நான் ஒருவருக்கும் சொல்ல மாட்டேன் என்று சொல்கிறார். Even in eternity it will not come out. நித்தியத்திலே கூட அது வெளியே வராது. It has been blotted out in the blood of Christ in all eternity. Nobody will ever know whatever evil you did in your life. உன்னுடைய வாழ்க்கையிலே நீ செய்த தீமை அறியாதபடிக்கு தேவன் தம்முடைய இரத்தத்தினால் எல்லா இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் எல்லாவற்றையும் நீக்கி விட்டார் சுத்திகரித்து விட்டார். You don't have to be afraid that in eternity something you did when you were 20 years old will get revealed there. 20 வயதிலே நீ செய்த அல்லது 20 ஆண்டுகள் முன்பாக செய்த காரியம் நித்தியத்தில் வெளிப்பட்டு விடுமோ என்ற பயம் உனக்கு இப்பொழுது தேவையில்லை. The blood of Christ is very powerful. இயேசு கிறிஸ்துவின் இரத்தமானது சக்தி வாய்ந்தது. God has been so good to you. தேவன் எவ்வளவு நல்லவராக இருந்திருக்கிறார். What should you do now? நீ இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? What does God want? தேவன் என்ன விரும்புகிறார்? He doesn't want your money. உன்னுடைய பணம் அவருக்கு தேவையில்லை. To give money to God is like giving 2 rupees to one of the richest men in the world. தேவனுக்கு உங்களுடைய பணத்தை கொடுப்பது எதற்கு ஒப்பாய் இருக்கிறது என்றால் இந்த உலகத்திலே பெரிய பணக்காரருக்கு போய் நீங்கள் 2 ரூபாய் எடுத்து கொடுப்பது போல. He said there is some very rich businessman in India. இந்தியாவிலே பெரிய ஒரு தொழிலதிபர் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். You go and give them 2 rupees. அவருக்கு போய் நீங்கள் 2 ரூபாய் காசை கொடுக்கிறீர்கள். As a gift. ஒரு பெரிய வெகுமதியாக கொடுக்கிறீர்கள். 2 rupees to a beggar is okay, he'll take it. ஒரு பிச்சைக்காரனுக்கு 2 ரூபாய் கொடுத்தால் அவன் அதை வாங்கிக் கொள்வான். But to give 2 rupees to a millionaire businessman. ஆனால் ஒரு கோடீஸ்வரனா இருக்கக்கூடிய ஒரு தொழில் அதிபருக்கு 2 ரூபாய் கொடுப்பது என்பது? So what are you giving me this for? எதற்காக கொடுக்கிறீர்கள்? He'll ask you, what are you giving me this for? எனக்கு ஏன் 2 ரூபாய் கொடுக்கறாய் என்று கேட்பார். Let me tell you something. நான் ஒன்றை உங்களுக்கு சொல்லட்டும். God doesn't need your money. தேவனுக்கு உன்னுடைய பணம் தேவையில்லை. We put money in the offering box not for God. நாம் காணிக்கை பெட்டியிலே பணத்தை போடுவது தேவனுக்கு என்று கொடுப்பதற்காக அல்ல. Just to cover the cost of we have to rent this hall, we got to pay for the food and so many things like that. இந்த கட்டடத்தினுடைய வாடகைக்கும் சாப்பாட்டு செலவுக்கும் அதற்கு தான் நாம் செலவு செய்கிறோம். நமக்கு தான் வருகிறது. Or you meet in a church building, you got to pay the rent. That is for us only. அல்லது நீங்கள் ஒரு கட்டடத்தை சபை கொடுக்கிற கட்டடத்திற்கு வாடகை பணம் செலுத்த வேண்டும் அதற்காக தான் கொடுக்க நமக்காக தான் நம்ம பணத்தை கொடுக்கிறோம். Collect the money and build a meeting hall for whom? For us only. நீங்கள் பணத்தை வசூல் செய்து ஒரு கட்டடத்தை கட்டுகிறீர்கள் யாருக்காக? நமக்கு தானே. See, you can transfer money from India to other countries. நீங்கள் இந்தியாவிலிருந்து மற்ற நாட்டுக்கு பணத்தை நீங்கள் மாற்றலாம். But you can't transfer it to heaven because they don't need your money. ஆனால் பணத்தை இங்கிருந்து பரலோகத்துக்கு பட்டுவாடா செய்ய முடியாது. ஏனென்றால் பரலோகத்தில் பணமே தேவையில்லை. So don't fool all these, don't be fooled by all these pastors. ஆகவே இந்த பாஸ்டர்மார்களினாலே நீங்கள் எல்லாரும் ஏமாற்றப்பட வேண்டாம். You give them money, it goes into their pocket. நீங்கள் அவருக்கு பணம் கொடுத்தால் அவங்களே பாக்கெட்டுக்கு தான் போகிறது, பரலோகத்துக்கு போவதில்லை. And they build their house, not even your meeting hall. அவர்கள் அதை வைத்துக் கொண்டு தங்கள் வீட்டை தான் கட்டுகிறார்கள். ஒரு கட்டணம் சபைக்கு கட்டணத்தை கூட கட்டுவதில்லை. The New Testament says, புதிய ஏற்பாடு சொல்கிறது, what God wants is what he doesn't have in heaven. தேவனுக்கு எது தேவை என்று சொன்னால் பரலோகத்தில் எது இல்லையோ அது அவருக்கு தேவை. Your body. உங்களுடைய சரீரம். That's what he wants. அதை தான் அவர் கேட்கிறார். So New Testament says, ஆகவே புதிய ஏற்பாடு சொல்கிறது, God has done so much for you, give your body to him. தேவன் உனக்கு எவ்வளவோ செய்திருக்கிறார், ஆகவே உன்னுடைய சரீரத்தை அவருக்கு கொடு. See, that is the difference between Old Testament offering and New Testament offering. இதுதான் பழைய ஏற்பாட்டு காணிக்கைக்கும் புதிய ஏற்பாட்டு காணிக்கைக்கும் உள்ள பெரிய வித்தியாசம். It's called a sacrifice here. இங்கே அது பலி என்று பார்க்கிறோம். In the Old Testament people would come. பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஜனங்கள் வருவார்கள். Lord, here is my bullock. ஆண்டவரே, இது என்னுடைய காளை. Here is my sheep. இங்கே என்னுடைய ஆடு. Here is my goat. என்னுடைய வெள்ளாடு. I give it to you. உமக்கு கொடுக்கிறேன் ஆண்டவரே. I'm giving you an offering. ஆண்டவரே, உமக்கு ஒரு காணிக்கை கொடுக்கிறேன். Here is all the barley or grain that I got in my field. என்னுடைய வயலிலே ஏற்ற கோதுமை தானியங்கள் எல்லாம் ஆண்டவரே கொண்டு வந்து காணிக்கையாய் கொடுக்கிறேன். But now, ஆனால் இப்பொழுது, God says I don't want any bullocks or sheep or grain. எனக்கு காளைகளோ தானியமோ ஆடுகளோ தேவையில்லை என்று சொல்றார். What do I want it? What do I do with that? நான் அதை வைத்து என்ன செய்ய போகிறேன்? This is all a picture. இவைகள் எல்லாம் ஒரு காட்சிகளாய் காணப்படுகிறது. Of how Jesus gave his body. இயேசு எப்படி தம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்தார்? What did Jesus give? இயேசு என்ன கொடுத்தார்? We are not following Moses, we are following Jesus. நாம் மோசேயை பின்பற்றுகிறவர்கள் அல்ல, நாம் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள். When did Jesus bring a bullock and say, Father, here is a bullock? இயேசு எங்கயாவது காளையை கொண்டு வந்து பிதாவே இதோ காளை என்று கொடுத்தாரா? Never. இல்லை. Did he bring a sheep? ஆட்டை கொண்டு வந்தாரா? Did he bring a tithe? Father, here is my money. தசமத்தை கொண்டு வந்து பிதாவே இதோ தசமமாக கொடுக்கிறேன் என்று கொடுத்தாரா? Did he bring anything like that? இது போல ஏதாவது ஒன்றை தேவன் இயேசு கொண்டு வந்தாரா? What did Jesus bring? இயேசு எதை கொண்டு வந்தார்? Now you see Hebrews chapter 10. எபிரேயர் 10 ஆம் அதிகாரத்திலே பாருங்கள். Hebrews chapter 10. எபிரேயர் 10 ஆம் அதிகாரம்.
You see the difference. Hebrews is a great book that shows the difference between Old Testament and New Testament. பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் உள்ள பெரிய வித்தியாசத்தை காண்பிக்க கூடிய மிகப்பெரிய புத்தகம் எபிரேயர் புத்தகம். So he is comparing the law with this new covenant. ஆகவே இந்த பிரமாணத்தை புதிய உடன்படிக்கையோடு கூட அவர் ஒப்பிட்டு பார்க்கிறார். He says in chapter 10 verse 1 the law was only a shadow. 10th அதிகாரம் 1st வசனம் எபிரேயிலே வாசிக்கிறோம் நியாயப்பிரமாணமானது நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால். Only a shadow of the good things to come. வரக்கூடிய நன்மையான காரியங்களுக்கு அவைகள் நிழல். But not the very form. ஆனால் அதனுடைய அதே நிஜம் அல்ல. So it's like today we would say instead of shadow we'll say photograph. இன்றைக்கு நாம் நிழல் என்று சொல்லாமல் அதை ஒரு போட்டோ என்று சொல்லலாம் நிழல் படம் என்று சொல்லலாம். Now it's something like this. இதே போல ஒன்று. The difference between Old Testament and New Testament. பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை உங்களுக்கு உதாரணமாக சொல்கிறேன். Supposing I tell the children, okay, we are going to distribute a lot of sweets today. ஒரு நாளிலே பிள்ளைகளுக்கு சொல்கிறேன் நாம் எல்லாருக்கும் இப்பொழுது எல்லாருக்கும் இனிப்பு சாக்லேட் கொடுக்க போகிறோம். And when they come, எல்லாரும் வருகிறார்கள். I give them each one little picture of one chocolate photograph. ஒவ்வொரு பிள்ளைக்கும் சாக்லேட் போட்டோ எடுத்து அந்த போட்டோவை கொடுக்கிறேன் இதான் சாக்லேட் வைத்துக் கொள் என்று. Which child will be happy with photograph of chocolate? பரவாயில்லை எனக்கு சாக்லேட் போட்டோ கிடைச்சிருக்கு என்று சொல்லி எந்த குழந்தை சந்தோஷமா இருக்கும். That is Old Testament. அதான் பழைய ஏற்பாடு. But it is exactly correct photo of the chocolate. ஆனால் சாக்லேட் அப்படி நேர்த்தியாய் படம் பிடித்ததான ஒரு போட்டோ தான் அது. Cadbury, it's written Cadbury on it. Cadbury சாக்லேட்டை போட்டோ பிடித்தால் இதிலேயும் Cadbury என்று எழுதப்பட்டிருக்கிறது. But the real chocolate is different. ஆனால் உண்மையான சாக்லேட் வித்தியாசமானது. That is the difference between Old Covenant and New Covenant. இதுதான் பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் உள்ள வித்தியாசம். So in the Old Covenant they only had a photograph. பழைய ஏற்பாட்டில் அவங்களுக்கு இருந்ததெல்லாம் நிழல் படம் தான். In the New Covenant we have the real chocolate. ஆனால் புதிய உடன்படிக்கையிலே அவங்களுக்கு உண்மையான சாக்லேட். The real thing. உண்மையான காரியம். And so now he says. இப்போ சொல்றார். In those days there was this sacrifices verse 3 and every year there was a reminder of sin. அந்த நாட்களிலே ஒவ்வொரு வருடமும் நினைவுகூர்தல் உண்டாகும்படியாக பாவங்கள் உண்டென்று நினைவுகூரும்படியாக பலிகள் இருந்தது. But now இப்பொழுது what is when verse 5 when Jesus comes into the world இயேசு இந்த உலகத்திற்கு வரும்பொழுது பிரவேசிக்கும் பொழுது verse 5 ஐந்தாம் வசனம் what does he say அவர் என்ன சொல்கிறார் listen to this கவனியுங்கள் father பிதாவே you do not desire any sacrifice or offering பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை but you have given me a body ஆனால் ஒரு சரீரத்தை எனக்கு கொடுத்திருக்கிறீர் you don't take any delight verse 6 in sacrifice for sin or burnt offering sarvanga dagana baligalum paava nivarana baligalum umakku priyamaanadalla but because you have given me a body neer enakku or sarirathai koduthirukkirappadinale 7th vasanam in this body I have come to do your will o god indha sarirathile aandavare ammude sutthathinpadi seiyado varugiren and in this body I will do everything that is written in the bible about me verse 7 7th vasanathile paarkrom ennai kurithu indha vedathile enna nalam ezhudapattirukkudho adhellam indha sarirathile seiyamudiyaga enai arpanikiren again it is repeated மீண்டும் இது சொல்லப்பட்டிருக்கிறது ஓ ஃாதர் பிதாவே verse 8 sacrifice and offering burnt offering you don't desire பலியையும் காணிக்கையும் சர்வாங்க தகன பலிகளையும் ஆண்டவரே நீர் விரும்புகிறதில்லை you don't have any pleasure in them இவைகளிலே உமக்கு விருப்பமில்லை but I come to do your will in my body ஆனால் இதோ என்னுடைய சரீரத்தில் என்னுடைய சித்தத்தை செய்ய வருகிறேன் like that இதுபோல verse 9 ஒன்பதாம் வசனம் he takes away the first covenant and establishes the second covenant இப்படி முதலாவது அவர் நீக்கி போடுகிறார் இரண்டாவதை நிலைநிறுத்துகிறார் and by this will verse 10 we are also sanctified இந்த சித்தத்தினாலே நாமும் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் the way he offered his body in the valile avar tamudaiya sarirathai oppukodutharo not tithes and offerings and bulls and goats dasama vaagalo kaanikigalo kaaligalo aadugalo alla but his body sariram we also come to god naamum devanudile varugirom say lord you don't desire offerings neer kaanikiyai virumbugiradhilla aandavare you are not a pastor naangal pastargal alla aandavare neer pastar alla aandavare you are god நீர் தேவன் பாஸ்டர்ஸ் வாண்ட் ஆஃபரிங்ஸ் பாஸ்டர்களுக்கு காணிக்கை தான் யூ வாண்ட் எ பாடி ஆனால் நீரோ உமக்கு ஒரு சரீரம் தேவை லார்ட் ஐ கம் டு கிவ் மை பாடி ஆண்டவரே என்னுடைய சரீரத்தை கொடுப்பதற்கு இதோ வருகிறேன் தட்ஸ் வாட் வி ஹேவ் டாட் இன் திஸ் சர்ச் ஃபார் 34 இயர்ஸ் இதை தான் நான் 34 ஆண்டுகளாக இந்த சபையில நான் போதித்து வருகிறோம் தட்ஸ் வை வி नीडेड டு ஸ்டார்ட் எ நியூ சர்ச் தட் வுட் பிரீச் தி ட்ரூத் ஆஃப் காட் தேவனுடைய மெய்யான சத்தியத்தை பிரசங்கிக்க முடியாக ஆகவே தான் நாம் இந்த புதிய ஒரு சபையை நாம் ஆரம்பிக்க வேண்டியிருந்தது நியூ கவெனன்ட் புது உடன்படிக்கையை போதிக்க முடியாக இன் எ நியூ கவெனன்ட் சர்ச் மணி இஸ் நாட் தி இம்பார்ட்டன்ட் திங் பீப்பிள் கிவிங் தேர் பாடிஸ் டு காட் இஸ் தி இம்பார்ட்டன்ட் உடன்படிக்கை சபையிலே பணம் கொடுப்பது என்பது முக்கியமான பிரதானமான காரியம் அல்ல சரீரத்தை கொடுப்பது தான் பிரதானமான காரியம் because we are following Jesus நாம் இயேசுவை பின்பற்றுகிறபடியாலே said father you don't desire offerings ஆண்டவரே நீர் காணிக்கைகளை விரும்புகிறதில்லை but you gave me a body ஆனால் நீர் எனக்கு சரீரத்தை கொடுத்திருக்கிறீர் when I came out of Mary's womb நான் மரியாளுடைய கர்ப்பத்திலிருந்து வெளியே வந்த பிறகு நீர் எனக்கு ஒரு சரீரத்தை கொடுத்தீர் from the very first moment அந்த முதல் நேரத்திலிருந்து I decided to do your will in my body இந்த சரீரத்திலே உம்முடைய சத்தத்தை செய்யும்படி தீர்மானித்து விட்டேன்
Verse 7. And everything written in the Bible about me, I want to do in this body. வேதத்தில் என்னை குறித்து எழுதப்பட்டிருக்க கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவரே இந்த சரீரத்தில் இருந்து நான் செய்ய விரும்புகிறேன். What does it mean to follow Jesus? இயேசுவை பின்பற்றுவது என்றால் என்ன அர்த்தம்? Why does it say that the glory of God was seen in Jesus? தேவனுடைய மகிமை இயேசுவிலே காணப்பட்டது என்றால் என்ன அர்த்தம்? We can say the pillar of fire was upon Jesus all the time. அக்கினி ஸ்தம்பமானது இயேசுவின் மீது எப்பொழுதே இருந்தது என்று நாம் சொல்லலாம். He had the anointing of the Spirit all the time. எல்லா நேரத்திலுமே பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் அவருக்கு இருந்தது. ஏன்? Because his body was the temple of the Holy Spirit. அவருடைய சரீரமானது பரிசுத்த ஆவியானுடைய ஆலயமாக இருந்தது. There was not only no sin there. அங்கே பாவம் இல்லை என்கிற காரியம் மட்டுமல்ல. Like we read in Deuteronomy 23, there was nothing indecent that the father would turn away. உபாகமம் 23 ஆம் அதிகாரத்தில் வாசித்தது போல பிதாவை விட்டு விலகி போகும்படியாக எந்த ஒரு அசுசியம் அங்கே இல்லை. All the time the fire was there in Jesus. எல்லா நேரத்திலுமே அங்கே அக்கினியானது இருந்தது. We follow him. நாம் அவரை பின்பற்றுகிறோம். He said, Lord, now I give my body. ஆண்டவரே இப்போ என்னுடைய சரீரத்தை கொடுக்கிறேன். I want the fire to be upon me all the time. எல்லா நேரத்திலுமே அக்கினி என் மீது இருக்க வேண்டும் ஆண்டவரே. You know, many Pentecostal people say, அநேக பெந்தேகோஸ்த சபையினர் சொல்கிறார்கள், charismatics also, charismatic குழுவினரும் சொல்கிறார்கள், I am not against them, they are God's people, I love them, there are many good people there. நான் இவர்களுக்கு விரோதமானவன் அல்ல, அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள், அவர்கள் மிகவும் நல்லவர்கள், நேர்த்தியானவர்களாக இருக்கிறார்கள். I disagree with some of their teachings and emphases. That's ஆனால் all. ஆனால் அவர்கள் வலியுறுத்துகிற சில காரியங்களிலேயும் அவர் போதிக்கிற சில காரியங்களிலிருந்தும் நான் வேறுபடுகிறேன். Please remember, I am not talking about the people there, I am talking about the teaching. ஆகவே நான் அங்குள்ள ஜனங்களை குறித்து நான் பேசவில்லை, அங்கே கொடுக்கப்படுகிற போதனைகளை குறித்து நான் பேசுகிறேன். They teach. அவர் என்ன போதிக்கிறார்கள்? The emphasis, they all spoke in tongues in Acts 2:4. அப்போஸ்தல 2 அதிகாரம் 4 வசனம் எல்லாரும் அந்நிய பாஷை பேசினார்கள் என்கிற காரியத்தை வலியுறுத்தி பேசுகிறார்கள். I say there's something else also written there. அங்கே இன்னும் ஒன்று எழுதப்பட்டிருக்கிறது என்று நான் சொல்கிறேன். There was a fire on top of their heads. அவளுடைய தலையின் மீது அக்கினி தடல் வந்திருந்தது, தங்கியிருந்தது. 120 of them. அங்கே கூடியிருந்த 120 பேர் மேலேயும் அக்கினி வந்திருந்தது. I say why don't you emphasize that? அதை ஏன் நீங்கள் வலியுறுத்த மாட்டேன் என்று சொல்கிறீர்கள்? They had a tongue of fire. அங்கே அக்கினி நாவுகள் வந்து அமர்ந்தது. A tongue which was under the control of the Holy Spirit. பரிசுத்த ஆவியானவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு நாவு. A tongue that had no impurity in it. அசுத்தம் காணப்படாத ஒரு நாவு. A tongue that did not speak evil. தீமையை பேசாத ஒரு நாவு. A tongue that did not tell lies. பொய் சொல்லாத ஒரு நாவு. A tongue that never got angry. ஒரு காலம் கோபப்படாத ஒரு நாவு. A tongue that never spoke anything rude. எதையும் காரசாரமாக பேசாத ஒரு நாவு. A tongue controlled by the fire of love. அக்கினியுடைய அன்பினாலே, அன்பு என்கிற அக்கினியாலே கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு நாவு. That is the tongue I emphasize. இந்த நாவை தான் நான் வலியுறுத்துகிறேன். Yeah, speaking in tongues is an extra thing, but this tongue of fire is what I want to speak about. அன்னிய பாஷை பேசுகிறது அதிகப்படியான காரியம் தான், ஆனால் நான் எனக்கு வேண்டியது தான் இந்த நாவு, அக்கினி நாவு. And that comes when we present our tongue to God. அது எப்பொழுது வருகிறது என்று சொன்னால் நம்முடைய நாவை ஆண்டவருக்கு என்று அர்ப்பணிக்கும் பொழுது. What does it mean to present our body to God? நம்முடைய சரீரத்தை தேவனுக்கு ஒப்புக் கொடுப்பது என்றால் என்ன அர்த்தம்? Lord, take my tongue. ஆண்டவரே நாவை எடுத்துக்கொள்ளும். Set it on fire with the Holy Spirit. பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி அங்கே வையும் ஆண்டவரே. I don't want ever to use this tongue for myself. ஒரு காலம் எனக்காக இந்த நாவை பயன்படுத்த வேண்டாம். Take my eyes. என் கண்களை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே. Make my eyes like the eyes of Jesus, like a flame of fire. அக்கினி ஜுவாலைகளை போன்ற இயேசுவின் கண்களை போல என்னுடைய கண்களை மாற்றும் ஆண்டவரே. You know it says in Revelation his eyes were like a flame of fire. இயேசுவின் கண்களானது அக்கினி ஜுவாலையை போல பிரகாசித்தது என்று வெளிப்படுத்தின விசேஷத்திலே வாசிக்கிறோம். Do you want your eyes to be like that? உங்களுடைய கண்கள் அப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? I want it to be like that. அப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். That all sin in my eyes is burnt up. என்னுடைய கண்களிலே காணப்படும் எல்லா பாவங்களும் எரிக்கப்பட்டு விட வேண்டும். My eyes are holy eyes. என்னுடைய கண்கள் பரிசுத்த கண்களாக இருக்க வேண்டும். There's no impurity there. அங்கே அசுத்தம் ஒன்றும் காணப்படக்கூடாது. Tongue of fire, eyes of fire. அக்கினி நாவுகள், அக்கினி கண்கள். That is if you present your body. அது எப்பொழுது கிடைக்கும்? உங்களுடைய சரீரத்தை நீங்கள் ஒப்புக் கொடுக்கும் போது. You won't get it by giving money. பணத்தை கொடுப்பதனால் வருவதில்லை. No, Simon tried to give money, that magician, and Peter said, you're cursed trying to give money to God. மந்திரக்காரனாக இருந்த சீமோன் பணத்தை கொடுத்து ஒன்றை வாங்க வேண்டும் என்று விரும்பினான். சீமோன் பேதுரு என்ன சொன்னார்? நீ சபிக்கப்பட்டவன் என்று சொன்னார். Don't try to give me money, Peter said. நீ பணத்தை கொடுத்து ஒன்றை பெறலாம் என்று நினைப்பாயா? You think God will bless you because you give me money? I am a servant of God. நான் தேவனுடைய ஊழியக்காரனாக இருக்கிறேன், எனக்கு பணத்தை கொடுப்பதனாலே தேவனை ஆசீர்வதிப்பார் என்று நினைக்கிறாயா? He told him in Acts 8, your money perish with you. உன்னோடு கூட உடைய பணமும் அழிந்து போகிறது என்று அப்போஸ்தலர் 8 அதிகாரத்தில் வாசிக்கிறோம். I wish there were more pastors like Peter. பேதுருவைப் போல அநேக பாஸ்டர்கள் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். I wish your money should perish with you. உன்னோடு கூட உடைய பணமும் நாசமாக கடவுது என்று சொல்கிறார். Acts 8 verse 20. அப்போஸ்தலர் 8 அதிகாரம் 20 வசனம். What did the apostles teach? அப்போஸ்தலர் எதை போதித்தார்கள்? Present your body. உன்னுடைய சரீரத்தை ஒப்புக்கொடு. Give your body.
சரீரத்தை ஒப்புக்கொடு. Body has got to be the temple of the Holy Spirit. ஏனென்றால் உடைய சரீரமே தேவனுடைய ஆலயமாக இருக்கு, பரிசுத்த ஆவியானுடைய ஆலயமாக இருக்கு. So let's look into the heart of God. ஆகவே தேவனுடைய உள்ளத்தை நாம் பார்ப்போம். Supposing we were to look into God's heart right now. இப்பொழுதே நாம் தேவனுடைய உள்ளத்தை நாம் பார்க்கிறோம் என்றால், say Lord, you have so many of your people here today. ஆண்டவரே, இங்கே இவ்வளவு உம்முடைய ஜனங்கள் இங்கே கூடி இருக்கிறார்கள். ஆண்டவரே, God, so many of them are really born again. ஆண்டவரே, இவர்களில் அநேக உண்மையாலுமே மறுபடியும் பிறந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, given their heart to you. ஆண்டவரே, அவர்கள் உள்ளத்தை உமக்கு கொடுத்திருக்கிறார்கள். Asked you to forgive their sins. தங்களுடைய பாவங்களை மன்னிக்க முடியாக உம்மிடத்தில் கேட்டிருக்கிறார்கள். They believe in Jesus Christ's death and resurrection. இயேசு கிறிஸ்துவின் மரணத்திலேயும் உயிர்த்தெழுதலிலேயும் ஆண்டவரே அவர்கள் விசுவாசிக்கிறார்கள். Father, பிதாவே, what do you want from your people today? இன்றைக்கு ஆண்டவரே, உம்முடைய ஜனத்திலிருந்து நீர் என்ன எதிர்பார்க்கிறீர்? God will say, தேவன் சொல்வார், I don't want their offerings. எனக்கு அவர்களை காணிக்க வேண்டாம். I want their body. அவர்களுடைய சரீரம் எனக்கு வேண்டும். Tell them to give me their eyes. அவர்கள் தங்கள் கண்களை எனக்கு கொடுக்கட்டும். Tell them to give me their tongues. அவர்களுடைய நாவை கொடுக்க முடியாய் சொல். And let them make a holy dwelling place for me to live. நான் வாசம் பண்ணும்படியாக எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்கள். And I don't want to see anything indecent there. அசுசியான எந்த ஒரு காரியத்தையும் அங்கே நான் பார்க்க விரும்பவில்லை. Let me give you one example of indecent, then I'll close. இந்த அசுசியான காரியம் என்பதற்கு இன்னும் ஒரு உதாரணத்தை கொடுத்து நான் முடிக்க விரும்பும் ஒரு உதாரணம். Here is something indecent. இங்கே அசுசியான ஒரு காரியத்தை நான் பார்க்கிறோம். Luke 16. லூக்கா 16 அதிகாரம். You know, like we said in Deuteronomy 23, the Lord says, I don't want to see that indecent thing. So cover it up with a spade. நான் அந்த அசுசியான காரியத்தை பார்க்க விரும்பவில்லை, ஆகவே தோண்டி அதை புதைத்து விடுவாயாக என்று. So here is 23 அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்கிறார். Here is an indecent thing found with many believers. இங்கே अनेक விசுவாசிகளிடத்திலே காணப்படக்கூடிய அருவருப்பான ஒரு காரியத்தை, அசுசியான காரியத்தை பார்க்கிறோம். In the Deuteronomy 23, that is called an abomination. In the one version it says, that is an abomination, God doesn't want to see it. உபாகமம் 23 அதிகாரத்திலே தேவன் காண விரும்பாத ஒரு அருவருப்பு என்று நாம் அதை சொல்லலாம். Okay, here you see the same word, abomination. இங்கேயும் கூட அதே வார்த்தையை நாம் பார்க்கிறோம், அருவருப்பு. Luke 16:15. லூக்கா 16 அதிகாரம் 15. Jesus turned to the Pharisees. இயேசு பரிசேயர்களை நோக்கி, and said, you are those who justify yourself before men. நீங்கள் மனுஷர் முன்பாக உங்களை நீதிமான்களாக காட்டுகிறீர்கள். God sees your heart. தேவர் உங்கள் இருதயங்களை அறிகிறார். And that which is highly esteemed among men is an abomination in the sight of God. மனுஷருக்குள்ளே மேன்மையாக எண்ணப்படுவது தேவனுக்கு முன்பாக அருவருப்பாய் இருக்கிறது. It's an abomination. அது ஒரு அருவருப்பு. What is this indecent thing God is seeing among many believers which is not covered over? எங்கே மறைக்கப்படாத மூடப்படாத தேவன் காணக்கூடிய அருவருப்பு என்ன விசுவாசிகளிடத்திலே? This trying to justify myself. தங்களையே நியாயப்படுத்த விரும்புகிற காரியம். Brother, சகோதரனே, why can't you get along with that other brother? ஏன் மற்ற சகோதரர் கூட உங்களுக்கு ஐக்கியம் இல்லை, ஒத்து போகவில்லை? Brother, this is the reason, though 100% the fault is with him. I'm quite a holy man. நான் ஒரு பரிசுத்தவான், இதுதான் காரணம், இந்த காரணங்களாலே நான் அவரோடு கூட ஐக்கியப்பட முடியவில்லை, நான் ஒரு பரிசுத்தவான். Brother, why can't you get along with your wife? Why you're always fighting? சகோதரனே, ஏன் மனைவியோடு கூட ஒத்து போக முடியவில்லை, வாழ முடியவில்லை? ஏன் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? She's like this, but I'm a good husband. என்னோட மனைவி இப்படி இருக்கறால், அப்படி இருக்கறால், இப்படி இருக்கறால், ஆனால் நான் ஒரு நல்ல கணவன். You go to the wife. மனைவியிடத்திலே போங்கள். Same wife. அதே அந்த அவருடைய மனைவியிடத்திலே போங்கள். Why can't you get along with your husband? ஏன் கணவனோடு கூட ஒன்றிட்டு வாழ முடியவில்லை? He's like this, but I'm a very good woman. என்னோட மனைவி, என்னோட கணவன் இப்படி இருக்கிறார், நான் ஒரு பரிசுத்த ஸ்திரீ. These are all like toilets that have not been flushed. இவைகள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்றால், மலஜலம் கழித்து விட்டு தண்ணீர் ஊற்றாமல் இருக்கக்கூடிய கழிவறை போல இருக்கிறது. Shall I give you one recommendation? நான் ஒரு ஆலோசனை சொல்லட்டுமா? Take 100 buckets of water today and pour it and flush it all out. 100 பக்கெட் தண்ணீரை எடுத்து இன்றைக்கே ஊற்றி கழுவி விடுங்கள். What a lot you have accumulated in your toilet for so many years. எவ்வளவு ஆண்டுகளாக உங்களுடைய கழிவறையில் எதையெல்லாம் சேர்த்து வைத்திருக்கிறீர்கள், குவித்து வைத்திருக்கிறீர்கள்? All this justification is all like going to the toilet in God's eyes. தங்களையே நியாயப்படுத்தி அதெல்லாம் கழிவறைக்குள்ள இருக்கக்கூடிய காரியங்களை போல இருக்கிறது. You say it is not sin, brother. I have to prove my point. இது பாவம் இல்லை, என்னுடைய காரியத்தை நான் நிரூபிக்க போகிறேன் என்று சொல்கிறீர்கள். Yeah, but it's indecent in God's eyes. ஆனால் தேவனுடைய கண்களிலே அது அசுசியாயிருக்கிறது. அவர் உள்ளத்தை பார்க்கிறார். Present your body to God. உங்கள் சரீரத்தை தேவனுக்கு ஒப்புக்கொடுங்கள். And say, Lord, I come to do your will. ஆண்டவரே, இதோ உம்முடைய சித்தத்தை செய்ய முடியாய் வருகிறேன். That's the only offering he wants. He doesn't want your justification or your tithe. உங்களுடைய நியாயப்படுத்துதலும் அவருக்கு தேவையில்லை, உங்களுடைய காணிக்கையும் அவருக்கு தேவையில்லை. அவருக்கு வேண்டிய காணிக்கை எல்லாம் உங்கள் சரீரம் தான். Let's pray. நாம் ஜெபிப்போம். Heavenly Father. பரலோக பிதாவே. In Jesus name. இயேசு நாமத்தினாலே. Help us to cleanse ourselves from all filthiness of the flesh and spirit. ஆவியிலேயும் மாம்சத்திலும் காணப்படக்கூடிய எல்லா அசுசியிலிருந்தும் ஆண்டவரே எங்களை சுத்திகரித்துக் கொள்ள கிருபை செய்கிறார். So that our body can be a holy dwelling place for you. அப்பொழுது ஆண்டவரே எங்களுடைய சரீரமானது நீர் வாசம் பண்ணக்கூடிய பரிசுத்த ஸ்தலமாய் மாறும். Pray in Jesus name. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். ஆமென்.